ஃபோக்கஸ் சேனல் சார்பாக உங்களை வரவேற்பது நாங்கள் பெருமை அடைகிறோம். இன்றைக்கி டாபிக் வந்து மோட்டிவேஷன் சீரீஸில் டோன்ட் ஃபியர் டு ஃபெயில். நீங்கள் வந்து ஃபெயில் ஆகிறதுக்கு, தோல்வி அடைவதற்கு நீங்கள் பயப்படக்கூடாது. அதுதான் இன்றைக்கி நம்ம முக்கியமான டாபிக். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போதுமே நம்ம ஜெயிச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு பெரிய த்ரெட்டனிங்காக இருக்கும். உங்களுக்கே பயத்தை இன்னும் கொடுக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன செய்யணும், எதாக இருந்தாலும் ஒரு செயலை செய்யறதுக்கு ரெடி ஆகிட்டு என்ன வந்தால் பல டூ ஆர் டை அப்படிங்கிறத நீங்கள் ஃபார்முலாவை பயன்படுத்தணும். இப்போ இந்த சர்க்கம்ஸ்டான்ஸில் எப்படின்னா, ஃபியர் ஏன் வந்து ஃபியர் ஆகக்கூடாதுன்னா, ஃபெயிலே ஆகக்கூடாது, நம்ம எல்லாத்துலேயும் பாஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கவே முடியாது. கண்டிப்பாக நீங்கள் ஃபெயில் ஆவீங்க. யூ நீட் டு ஃபெயில் ஸோ மெனி டைம்ஸ் டு கெட் த சக்ஸஸ். ஒரு சக்ஸஸை அடைவதற்கு பல தடவைகள் வந்து ஃபெயில் ஆகும். காந்தி கூட என்ன சொல்கிறாருனாக்கா, எந்த செயலை செய்ய தயங்குகிறோமோ அதை திரும்ப திரும்ப செய், நீ வீரனாகி விடுவாய் அப்படின்னு சொல்லி காந்தி ஏன் இதை சொல்கிறாருன்னா, சாதாரணமாக அவரே வந்து ஒரு ஆட்டுக்கறியை சாப்பிட்டோன்னா அவருக்கு என்ன போச்சு, ரொம்ப கோழை இருந்ததுன்னா என்ன நினச்சாரு, நைட்டு பூரா ஆடு கத்துற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருந்தது. அப்படியேப்பட்ட காந்தி அவர்கள் பின்னாடி காலத்தில் நம்முடைய வரலாற்றில் நிற்கிற அளவுக்கு எந்த மாவீரன் கூட சாதிக்க முடியாததை வந்து ஒரு சாதாரண மனிதனாக மிகப்பெரிய ஆற்றல் மிக்க மனிதனாக ஆகி ஒரு வேட்டி துண்டு அதோடைய பிரிட்டிஷ்காரனை பயமுறுத்தி இந்த நாட்டை விட்டு வெளியேற்றுவதற்கு மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தியவர். அது சத்தியாகிரக வழியில் போராட்டம் நடத்தியவர். நாட்டினுடைய வெற்றியை அவரால் மட்டும்தான் தீர்மானிக்க முடிந்தது. அந்த அளவுக்கு வந்து பல போராட்டங்களை கண்டு, பல போராட்டங்களுடைய சின்ன சின்ன தோல்விகளிலிருந்து பாடங்களை பெற்று மிகப்பெரிய போராட்டத்தினுடைய வெற்றியாக நம்முடைய சுதந்திரத்தை பெற்றுத்தந்தவர் காந்தி. அதே மாதிரி வைரமுத்து சொல்றாரு, என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, 2ல் 1 இங்கே நிஜம். நீங்கள் இன்னொரு பிறப்பெல்லாம் பிறக்க போகிறது கிடையாது. பல பேர் பல பிறப்பு உண்டு, அந்த பிறப்பு நமக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. இந்த பிறப்பில் நம்ம ஜெயிக்க போகிறது நிஜம். 2ல் 1 இங்கே நிஜம். இதுக்காக என்னமோ பயந்துக்கிட்டு என்னமோ ஆகிட போகுது, என்ன பண்ணுறது அப்படிலாம் நினைக்காதீங்க. எந்த செயலான தைரியமாக செய்யுங்க. உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு முக்கியமாக என்னுடைய ரிலேட்டிவ் ஒருத்தர் ஸ்டான்லியில் பரிமேலழகர்னு ஒரு டாக்டர் இருந்தார். அந்த டாக்டர்கிட்ட போகும்போது அவருடைய பேர் மாதிரியே அவர் நல்லா இருப்பார். அவர்கிட்ட போகும்போது ஒரு ஹார்ட் சர்ஜரி பண்ணுகிற லெவலுக்கு ஹார்ட்டில் ஒரு ஹோல் இருந்தது. அவர்கிட்ட போய் என்ன சொல்கிறார், சார் தெரியாமல் வந்துட்டுங்க டாக்டர், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இப்போ தான் கல்யாணம் ஆச்சுது, எங்கள் மாமனார் கூட வந்திருக்காரு, பாவம் என்ன பண்ணுறது, இப்படியெல்லாம் இருக்குது. அவர் எல்லாத்தையும் கேட்டுகிட்டே இருந்தார். நிப்பாட்டு கவனம் அப்படின்னாரு. என்னங்க அப்படின்னு, நீ என்ன உனக்கு ஒன்று இருப்ப இல்லை இருக்க மாட்டேன், இது எதுக்கு இவ்வளோ சத்துறா அப்படின்னாரு. ரியலாக பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு ஒரு சொன்னார் விஷயம். நாங்கள் வந்து டெல்லியில் வந்து கான்ஃபரன்ஸுக்கு போயிருந்தோம், டாக்டர்ஸோட கான்ஃபரன்ஸுக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே வரும்போது, கான்ஃபரன்ஸ்லாம் முடிஞ்சுட்டு வரும்போது பேசிக்கிட்டே இருந்தோம், மறந்துட்டோம், ஷெட்யூல்டு ஃப்ளைட்டை விட்டுட்டோம். அப்புறம் என்னடா பண்ணுறோம், அடுத்த ஃப்ளைட்டுக்கு நம்ம இது பண்ணுறோம். இந்த மீன் டைம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட் வந்து ஆக்சுவலாக அங்கே ஏர் டேஷ் ஆகி அதில் பல பேர் செத்துட்டாங்க. நான் சாவலை பார்த்தியா, நான் உயிரோட இருக்கேன், எதுக்கு பயப்படுறேன் அப்படின்னு சொன்னார். அது மாதிரி வாழ்க்கைங்கிறது 2ல் 1 தான் இருக்குது. ஒன்று வாழ்வீங்க, இன்னும் வாழ மாட்டீங்க. அதனால் வாழறதுங்கிறது ரொம்ப தைரியமாக, ரொம்ப கோழைத்தனம் இல்லாமல் நம்ம வாழறதுக்கு கற்றுக்கணும். அதனால தான் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபெயில் ஆகிடுவோன்னு பயந்துக்கிட்டே இருக்கிறத விட எந்த செயலையும் செய்யணும், முயற்சி செய்யணும். அந்த முயற்சியில் ஃபெயில் ஆகிறது கொஸ்டினே இல்லை. 100 தடவை வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை செய்யும்போது 101வது தடவை வந்து சக்ஸஸ் கிடைக்கும்போது 100 தடவைகள் அனைத்துமே ஃபெயிலியர்னு கிடையாது. அந்த 101வது சக்ஸஸ் ஆகும்போது தான் உங்களுக்கு 100 தடவையோட வலிமை தெரியும். அந்த 100 தடவைக்கான ஃபெயிலானதனுடைய ஸ்ட்ரென்த் அங்கே இருக்குது. அதை நம்ம இல்லாமல் நம்ம என்ன நினைக்கிறோம், 101வது சக்ஸஸ் ஆனது மட்டும்தான் சக்ஸஸ் கிடையாது. 100 தடவை நம்ம வந்து ஃபெயில் ஆனதும் வந்து 101 தடவைக்கு நாம் வந்து பெற்ற ஸ்ட்ரென்த், அந்த ஸ்ட்ரென்த்தில் என்ன நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம், இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. அதனால தான் நீங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபெயில் ஆகிறதுங்கிறத நீங்கள் பயப்படக்கூடாது. அது ஒரு முக்கியமான பெரிய ஒரு குவாலிட்டி. அது இருக்கிறவன் எவனோ அவன் வந்து எதை கண்டும் பயப்பட மாட்டான். அதனால் வாழ்க்கை ஒரு தடவை தான். இதில் ஃபெயில் ஆனால் நம்ம ஒன்றும் ஆகிட போகிறதில்ல.
இதில் யாரோட சர்டிஃபிகேட்டும் தெரியல. இந்த சோஷியல் ப்ரூஃப் அப்படிங்கிறது தேவையில்லை நமக்கு. சோஷியல் ப்ரூஃப்னா எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு நிறையா சட்டங்களை வாங்கிக்கிறது, காஸ்ட்லியாக ஷர்ட் போட்டுக்கணும்னு நினைக்கிறது, அல்லது இவ்வளோ பெரிய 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 கார் வச்சுருக்கணும்னு நினைக்கிறது, பெரிய பெரிய வீடு வச்சுருக்கணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் சோஷியல் ப்ரூஃப். இந்த சோஷியல் ப்ரூஃப் நமக்கு தேவை கிடையாது. இது எல்லாத்துலேயுமே என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சக்ஸஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு யூனிக்கான ஆள், நம்ம ஒரு தனியான மனிதன், நாம் எதை வேணுமோ நான் சூஸ் பண்ணலாம். அந்த சூஸ் பண்ணுற ஃபீல்டில் நம்ம நிதானமாக இருந்து நம்ம சக்ஸஸ் பண்ணணும். டைவர்ட் ஆகக்கூடாது, டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடாது. இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஜெயிக்கிறவனுடைய மிகப்பெரிய குவாலிட்டியில் என்னென்னா, ஃபெயில் ஆகிறதுக்கு நாம் தயங்கக்கூடாது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமானது. இந்த மோட்டிவேஷன் சீரீஸ் இந்த 1வது பகுதியை நீங்கள் ரசிச்சிருந்தீங்கன்னா, இந்த வீடியோ லைக் பண்ணிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதனுடைய தொடர்ச்சி பல பாகங்களாக நீங்கள் கேட்குறீங்க. நன்றி, வணக்கம்.